அடிக்குதா நல்லது போங்க इधर एक वाई कर देता हो மேல குறும்புல நம்ம அன்னைக்கு கொண்டு போன எப்படி அதே அலாசி போடு हाल जाती एगो कंपनी चेंज करावे तो बिना कोण कंपनी चेंज करावे तो बिना कोण हाथ धुले ना जाला दूसरे कंपनी में हां तो रही लिखे जाएगा पर जो एला कुंभ गड़े போங்கடா ஒரு தடவை டூர் கொண்டு போ நேரா வந்து வடகோட்டு வரைக்கும் முன்னுக்கு வரது வடகோட்டு வரைக்கும் அப்படியே ஒரு ரெண்டு போர்ஸ் கொண்டு போங்க 60 ஏறா கௌரி அதான் கௌரியா மீன் அனுப்பாடா